வணக்கம் நண்பா, உங்களை ஆலை தமிழ் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோன்னா, நாங்கள் இன்னைக்கு மூவி சீரீஸ் பார்க்க போகிறோம். ஸோ த்ரில்லர் மூவி சீரீஸில் 4வது பார்ட் தான். ஸோ வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங் கேட்க போது வாங்கலை வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன படம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணிதன் 2016 ரிலீஸ் ஆன படம். ஸோ அதர்வா, கத்ரின், தெரேசா, தருண், அரோரா எல்லாம் நடிச்சுக்கிறாங்க. ஸோ என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதர்வா வந்து ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டராக இருப்பார். ஸோ அப்படி கிட்ட ஒரு நாள் வேற போலீஸ் பிடிச்சிட்டு போவார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய சர்டிஃபிகேட்டை வச்சு பேங்க்லேருந்து ஃபேக் லோன் யாரோ எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி, எவன்டா என் சர்டிஃபிகேட்டை வச்சு லோன் எடுப்பா அப்படின்னு சொல்லி இவர் கண்டுபிடிக்கிறார் ஜேர்னலிசம் வச்சு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான படம். ஸோ வாங்களே அடுத்த படத்தை பார்க்கலாம். இப்போ என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார் 2019. ஸோ என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முதல்ல யார் நடிச்சாரு பார்த்துக்கலாம். ஸோ ஹித்திக் ரோஷன், டைகர் ஷ்ராஃப், வாணி கபூர் இவங்க நடிச்சுக்கிறாங்க. ஸோ கதை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஹித்திக் ரோஷன் அவங்க வந்து தேசத்துக்கு ஆர்மியில் வேலை செய்வாங்க. ஸோ டைகர் ஷ்ராஃபும் அவரோட சேர்ந்து வேலை செய்வார். ஸோ அப்படி இருக்கிட்ட நம்ம ஹித்திக் ரோஷனுக்கு தெரிய வருது, தேசத்துக்குள்ளே இருந்து தான் தேசத்தை அழிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ மற்றவங்க கண்ணுக்கு நம்ம ஹித்திக் ரோஷன் தேச துரோகியாக இருந்தாலும், நம்ம ஹித்திக் ரோஷன் தேசத்துக்கு உண்மைக்குமே துரோகம் பண்ணுறவங்க எல்லாரையுமே தேடி தேடி கொள்வார். ஸோ அப்படி இருக்கும்போது டைகர் ஷ்ராஃப் ஃபிகரார் பார்த்தீங்கன்னா, ஸோ அவர் இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். இந்த வீடியோ செம்ம த்ரில்லர், அதே மாதிரி செம்ம ட்விஸ்ட் எல்லாமே இருக்குதுங்க. வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போவோம். வாங்க அடுத்த படத்தை பார்க்கலாம். இப்போ என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு திரை 2018 ரிலீஸ் ஆனது. விஷால், சமந்தா, அர்ஜுன் இவங்க எல்லாரும் நடிச்சுக்கிறாங்க. ஸோ என்ன படத்துல கதை அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம விஷால் அவங்க ஆர்மியில் இருப்பாங்க. ஸோ அவருக்கு ஃபேமிலினாலே வெறுத்துருவார். ஆனால் நம்ம சமந்தாவால் அவர் ஃபேமிலின்னா கொஞ்சம் பாசம் அப்படின்னு எல்லாம் தெரிய வருது. ஸோ அப்படி இருக்கிட்ட நம்ம தங்கச்சியை மேரேஜ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிட்டே நம்ம விஷால் பேங்க்கில் இருக்கிற சல்லி எல்லாமே காலியாயிரும், திருடப்படும் அக்கௌண்ட்ல இருந்து. ஸோ யாரா அந்த டெக்னிக்கல் திருடன் அப்படின்னு சொல்லி நம்ம விஷால் அவங்க தீவிரமாக தேடுவாங்க. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங். வாங்க அடுத்த படத்தை பார்க்கலாம். இப்போ என்ன படம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஹாப்பி நியூ இயர் 2016 ரிலீஸ் ஆனது. தீபிகா படுகோனே, ஷாருக் கான், அபிஷேக் பச்சன், சோனி சூத், பூமை இரானி, விவான் ஷா, ஜக்கி ஷ்ராஃப். ஸோ எல்லாருமே ஹிந்தி ஆக்டர்ஸ் தான். ஸோ என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாருக் கானுடைய அப்பாவை துரோகம் பண்ணுறாரு ஒருத்தர். என்னன்னா, அவர் சொல்கிறாரு, பிஸ்னஸ் மேன் எனக்கு உலகத்தை சேஃபான லாக்கர்ஸ் வேணும், ஏன்னா டைமண்ட்ஸ் அதெல்லாம் வைக்கிறதுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஷாருக் கானுடைய அப்போ வந்து அழகான ஷாலிமா அப்படின்ற லாக்கர் ஒன்றை க்ரியேட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அப்படி கிரியேட் பண்ணி கொடுக்கிட்ட அதில் ஜெம்ஸ் எல்லாம் வச்சுட்டு கடைசியில் பொறுப்பை மாற்றக்கிட்ட நம்ம ஷாருக்கானுடைய அப்பாவை நம்ம வில்லன் கொலை பண்ணுறாரு. ஸோ கொலையெல்லாம் பண்ணலை, ஆனால் மாட்டி கொடுக்குறாரு போலீஸ்கிட்ட இவர் தான் அப்படின்னு சொல்லி. ஸோ சாட்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறாரு. ஸோ அப்படி இருக்கிட்ட நம்ம ஷாருக் கான் அதெல்லாம் பார்த்து சும்மாவா இருப்பார். அதுக்கு பதிலாக ஒரு செம்ம டைமிங்கை பார்த்து நம்ம மறுபடியும் இந்த லாக்கர்லேருந்து திருடணும் அப்படின்னு சொல்லி திருட பார்ப்பாரு. ஸோ அந்த நேரம் டான்ஸ் காம்படிஷன் எல்லாம் அந்த இடத்துல நடக்கும். ஸோ அந்த டான்ஸ் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணால் தான் அந்த டைமண்ட்ஸை கொள்ளடிக்க முடியும். ஸோ செம்ம த்ரில்லர் காமெடி படம் அப்படின்னா இதுன்னு சொல்லலாம். வாங்க அடுத்த படத்தை பார்க்கலாம். இப்போ என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெத்து 2016. ஸோ இதான் நம்ம லிஸ்ட்டில் உள்ள கடைசி படம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயஸ்ரீல நாமி ஜாக்சன், சக்திராஜ், விக்ரநாத் இவங்கெல்லாம் நடிச்சுக்கிறாங்க. ஸோ என்ன கதை அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சக்திராஜ் ஒரு பிடி மாஸ்டர் இருப்பார். ஸோ அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் பார் ஷாப் ஓனருக்கு பாரை மூடுன்னு சொல்லி சக்திராஜுக்கும் அவங்களுக்கும் சண்டை நடக்கும். இதுதான்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி பார் ஓனரை கொல்றாங்க. ஸோ அப்படி கொல்லக்கிட்ட எல்லாமே சாட்சியிலேருந்து போலீஸ்லேருந்து எல்லாம் சக்திராஜ் தான் கை காட்டுது. ஆனால் அவருடைய பிள்ளை இல்லை, எங்கள் அப்பன் அந்த மாதிரிலாம் பண்ணிக்க மாட்டான்னு சொல்லி தைரியமாக கேஸை அவர் யாரை கொன்ன அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே திரட்டி அப்பாவை காப்பாற்றுறாரு. ஸோ செம்ம த்ரில்லர் படம் இது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம ஆலின் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை செட் பண்ணி ஆளை செட் பண்ணதை நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூவி லவர்ஸ் யாராவது இருந்தால் மறக்காமல் ஒரு ஷேர் ஒன்று தட்டி விட்டுருங்க, அது ரொம்ப பெரிய உதவி. ஸோ இன்ஸ்டாகிராமில் கொடுக்கிறேன், என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம், லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். அவ்வளோதாங்க, இந்த என்னோட புது வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அதோட காட்டியும் உங்கள் வீடியோ பெறுது உங்கள் ஆல் இன் தமிழ் யூடியூப் சேனல். பாய் பாய் பாய்.